ஒரு கண் இல்லாத ஒரு தாயார் ஒரு மகனை படிக்க வைத்தார். A daughter, a mother who doesn't have one eye, with one eye, ஒரு பெரிய ஸ்கூல்ல அவங்க படிக்க வச்சாங்க. she joined her son in a big school. annual day-க்கு அவங்க அம்மா வர சொன்னாங்க. The annual day was going on. Mother went there. அவங்க அம்மா ஒரு கண்ணோட அந்த ஸ்கூலுக்கு வந்தாங்க. She has only one eye to see. எல்லாரும் வித்தியாசமா அந்த அம்மா பார்க்க ஆரம்பிச்சாங்க. People are looking at her strangely. என்னப்பா உங்க அம்மா கண்ணலையா அப்படிங்க. They asked to the son, why your mother doesn't have one eye? அவனுக்கு அப்படி கேட்டது அந்த பையனுக்கு வெட்கமா இருந்துச்சு. The son felt very shame about it. அவங்க அம்மா பக்கத்துல போய் She எதுக்கு went வந்த? near to my mother நீ எதுக்கு இங்க வந்த? and asked to his mother, why did you come here? போ வீட்டுக்கு. Go back to home. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வித்தியாசமா பேசுறாங்க. My friends are mocking at me because of you. வீட்ல போய் திரும்பவும் சண்டை போட்டான். After going home also he started to quarrel with mother. நீ ஸ்கூல் பக்கமா வர வேலை வெச்சுக்க. Never come to my school. நாட்கள் தாண்ட அந்த மகனுக்கு The days passed. அம்மாவை பிடிக்காமலே போயிடுச்சு. He started to hate his mother like anything. இந்த கண்ணில்லாத அம்மா நம்ம வச்சிருந்தோம்னா நமக்கு நல்ல பெண் கிடைக்காது அப்படி நினைச்சிட்டான். He thought if I stay with my one eye mother I may not get a good girl. அந்த கண்ணில்லாத அம்மாவை விட்டுட்டு எனக்கு ஒரு நல்ல எதிர்காலம் வேணும்ன்றதுக்காக ஒரு தனி வீடு எடுத்து தங்க ஆரம்பிச்சான். He left his mother and started to stay alone. தன்னுடைய திருமணத்திற்கு அம்மான்னு எல்லாரும் தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அவமானமா இருக்கும்னு சொல்லிட்டு தன்னுடைய திருமணத்திற்கு அம்மாவை கூப்பிடாமலே விட்டுட்டான். He felt shy to introduce his mom to others as a mother, so he didn't inform. Without informing her mother, he got married. அவனுக்கு நல்ல குழந்தைகள் எல்லாம் பிறந்தது. He got children. இந்த மகனை பார்க்கிறதுக்கு அந்த அம்மாவுக்கு ஒரு பயங்கரமான ஆசை. The mother had a much desire to see her. அவன் இருக்கிற இடத்தை தேடி போய் கண்டுபிடிச்சு அவன் வீட்டு பக்கத்துல போனான். He searched and found finally his son's home. அவனுடைய வீட்டுடைய கதவை தட்டினான். He started to knock the door. அங்க இருந்து ஒரு சின்ன குழந்தை ஓடி வந்து A small child came and opened the door. கதவு திறந்த உடனே இந்த அம்மாவுடைய பரிதாப நிலையை பார்த்து அந்த குழந்தை கத்தி அழுதுருச்சு. As soon as seeing the terrible face of the old lady, the baby got scared and screamed like anything. இந்த அம்மாவுடைய மகன் அங்க இருந்து வந்தான். The son came. தன்னுடைய அம்மாவை கண்டுபிடிச்சிட்டான். Here he found that his mother. ஆனா தன்னுடைய பிள்ளை அழுகிறத பார்த்து அவனுக்கு பயங்கரமா கோவம். Still then he got angry. ஏய் பிச்சைக்காரி எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வந்த அப்படினு. He pretended himself as if he doesn't know the mother and started to ask, hey beggar woman, why did you come here? அம்மாவால ஒண்ணுமே பண்ண முடியல. Mother could do nothing. சொன்னாங்களா தெரியாம இந்த வீட்டுக்குள்ள வந்துட்டேன் சார். நான் வேற ஒரு வீட்டுக்கு வர வேண்டியது மாறி இந்த வீட்டுக்கு வந்துட்டேன். The helpless mother said, sorry sir, unknowingly I came. I supposed to go to the next home. தன்னுடைய வீட்டுக்கு கடந்து போனார். She went back. இவருக்கு தன்னுடைய ஊர்ல ஒரு பெரிய ஃபங்க்ஷன்ல இவர் சீஃப் கெஸ்டா இவர் கூப்பிடப்பட்டார். Now in his hometown, when people called him as a chief guest for a big function. தான் வளர்ந்த சொந்த ஊரானதுனால முடிச்சிட்டு அவங்க அம்மா வீட்டை போய் பார்க்கணும்னு தோணுச்சு. Now he has a desire just to see the mother house in his hometown. அந்த வீட்டுக்கு போகும்போது அந்த வீடு பாழடைஞ்சு கிடந்துருச்சு. But the home was almost damaged. பக்கத்துல இருக்கிறவங்க வந்து the neighbor ஒரு லெட்டரும் ஒரு சாவியும் அவங்க கையில came and gave him a letter and a key. அந்த லெட்டரை அவர் பிரிச்சு படிச்சு He just opened and read the letter. அதுல அன்புள்ள மகனுக்கு beloved son, உன்னுடைய அன்பு தாய் எழுதும் கடிதம். Your beloved mother writes, நீ பிறக்கும்போதே ஒரு கண் இல்லாம பிறந்த. You born with one eye. எல்லாரும் நீ கண் இல்லாதவன் சொன்னாங்க. Everybody mocked at you. You don't have one eye. நீ கண் இல்லாம இந்த தேசத்துல உலகத்துல இருக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. I don't want you to live in this world with one eye. என் பையன் கண் இல்லாம இருக்க கூடாதுன்னு நான் நினைச்சேன். I don't want my son to live in such way. அதனால என்னுடைய கண்ணை ஆபரேஷன் பண்ணி உனக்கு கண். So I just operated and donated my eyes to you. அதனால தான் எனக்கு கண் இல்லாம போயிடுச்சு. That's why I'm one eye. உனக்கு பிடிக்கிற ஒரு அம்மாவா இந்த உலகத்துல என்னால வாழ முடியல. I can't lead my life as your wish. Sorry. Like you what you deserve. Sorry ba. I'm sorry. அப்படினு சொல்லிட்டு அந்த கடிதம் முடிக்கப்பட்டது. The letter was wired up with these words. எங்கே அழுதான். He cried like anything. ஆனால் அவனுடைய தாய் அங்கே இல்லை. But the mother was there, not there. ஜெபத்துல இருக்கிற நிறைய பேருடைய வாழ்க்கையில அம்மா அப்பா நம்மள ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வளர்த்தனாங்க. Many of us we can realize that our father and mother also grown up us in ரொம்ப வருத்தம். much sufferings. நிறைய பேர் சாப்பாடு இல்லாம தான் நம்மள வளர்த்தனாங்க. Many of us are grown up without food. கடந்த நாட்களிலே கன்னியாகுமரி ஊருக்கு நான் ஊழியத்துக்காக போனேன். Last week before I happened to go to Kanyakumari. எனக்கு என்னமோ ஊழியத்துக்கு போய் எங்க அம்மாவுடைய வீட்டுக்கு நான் ஊழியம் செய்யற இடத்துல ஒரு 5 கிலோமீட்டர் தான் டிஸ்டன்ஸ். There was a 5 kilometers of difference between the place I called to preach the word of God and my home. ஊழியத்துக்கு அழைத்திருந்த அந்த பாஸ்டர் வந்து இவர் கண்டிப்பா வீட்ல தான் தங்குவார் அப்படி நினைச்சார். The pastor whom called me thought that surely I might have stay in my home. நான் அப்படி செய்யல. But I didn't do. நம்ம ஊழியத்தான வந்தோம். I came for to do. நம்ம வீட்டுக்கு எல்லாம் வரலையே. I didn't come to my home.
எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு ஒரு ஹாய் சொல்லிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு நான் ஊழிய ஸ்தலத்துக்கு I just visited my father and mother, and all of a sudden I went to the place where I have to preach. 3 நாள் ஊழிய ஸ்தலத்திலே நான் தங்கினேன். 3 days I stayed in that place only. எங்கள் அம்மா அப்பா வீட்டில் தங்கல. I didn't stay in my own home. எங்கள் அம்மா அப்பா வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. My parents called me. நீ வந்துட்டு போவியா அப்படின்னு கேட்டாங்க. Will you come and go back? இல்லைம்மா எனக்கு வந்துட்டு போகிறதுக்கு அவ்வளோ டைம் இருக்காது, நீங்கள் அவங்க வாங்க. I said, Ma, I don't have that much time. You come, let me see you. கடைசி செஷனுக்கு எங்கள் அம்மா The last session my father and mother attended in my ministry. ஆனால் என்னை கூப்பிட்ட அந்த பாஸ்டர் வந்து அவங்கள ரொம்ப கனப்படுத்தி என் கூடயே சாப்பிட வச்சாங்க. The pastor honored my father and mother and dined with them, make them to dine with them. முடிச்ச உடனே நான் ஊருக்கு கிளம்பி கோயம்புத்தூருக்கு வரேன். Now I am starting my journey to Coimbatore. இவங்க அந்த பக்கம் போகணும், நான் இப்படி போகணும். They have to go in other way, I have to come in this way. அந்த இடத்துல இறங்கி நின்று In that place எங்கள் அப்பா கையில் கொஞ்சம் காசு கொடுத்தேன். I gave some amount of money to my father's hand. எங்கள் அம்மாவுடைய கண்ணு கலங்குற மாதிரி இருந்துச்சு. I could find that my mom is supposed to cry. நான் உடனே புரிஞ்சிட்டேன். I understand. அம்மா கையில் காசு கொடுக்குறாங்க, ஃபீல் பண்ணுறாங்க. Mommy is feeling bad that I உடனே didn't give பாக்கெட்டில் her. எடுத்து இன்னும் கொஞ்சம் பணத்தை எங்கள் Then some more amount of money I have taken from my pocket and give it to my mom. எங்கள் அப்பா உடனே எங்கள் அம்மா பார்த்து போதுமான்னு கேட்டார். My father turned unto my mom and said, "Is it enough?" நான் வந்து எங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்து ரெகுலராக பணம் அனுப்புறதில்லை. I am not sending money regularly to my parents. சரி, ஊழியத்துக்கு வர்ற பணத்தை நம்ம வீட்டுக்கு செலவு பண்ணக்கூடாதுன்றதுலாம் ரொம்ப இதுவாக இருக்கு. I am gaining money for ministry. I should use it only for the ministry, not for other things. சரி, நம்ம வீட்டுக்காக நம்ம கர்த்தர் கொடுக்கல. God did not give it for my family. ஆனாலும் கன்னியாகுமரி போயிட்டேன்னா அங்கே வாங்குற காணிக்கை அப்படியே எங்கள் அம்மா அப்பா. Even though when I get some money in my personal ministries, all of the amount I used to give to my parents. எனக்கு ரொம்ப வருத்தமான ஒரு செய்தி. I felt so bad about it. எங்கள் அப்பா என்கிட்ட கணக்கு சொல்ல ஆரம்பிச்சார். My father started to tell the accounts. டேய், Son, ஒரு மாதம் வந்து per month 4000 ரூபாய் செலவாகுது. 4,000 has been I am spending. எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. It was really shock to me. அதில் உங்கள் அம்மாவுக்கு 1000 ரூபாய் மருந்துக்கு போயிடும். 1,000 rupees only goes to the medicine for your mom. ஒரு 2000 ரூபாய் வந்து ஒரு இடத்துல வந்து நான் வந்து வட்டிக்கு தாண்டா கொடுத்துக்கிறேன். 2,000 rupees I am giving அதில் ஒரு 2000 ரூபாய் வரும். நீங்கள் யாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது இல்லை. None of you are helping. ஒன்று நான் குறையா சொல்லலை சார். I am not blaming you, my son. நான் அங்கே போய் வாழை நடுறது, கீரை நடுறது, இதில் ஒரு 2000 ரூபாய் கிடைக்கும். I used to do small works and I am earning 2,000, nearly 2,000. 4000 ரூபாய் கஷ்டப்பட்டு தான்ப்பா நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் செலவு பண்ணுறோம். I am starving only for that 4,000 and I am adjusting that money. என் இதெல்லாம் ரொம்ப உடஞ்சிச்சு. My heart was totally broken by hearing it. 3 ஆம்பளை பிள்ளைங்க, 3 sons they have, 2 பொட்டை பிள்ளைங்க. 3 daughters they have. நான் வந்து கோயம்புத்தூர் நல்ல ஊழியம் செய்கிறேன். I am a good pastor in Coimbatore. காரில் போகிறேன். I am moving in a car. என் பிள்ளைங்க கார்லேயே போகிறாங்க. My children are traveling in a car. ஒரு நல்ல வீட்டில் குடியிருக்கிறேன். I am living in a good home. நான் எங்கள் அம்மா அப்பாவுக்கு உதவி செய்யலையோ என் மனசு. But my heart breaks whether I failed to support my father and mother. ஆண்டவரிடத்துல சொன்னேன். I said unto my God, ஊழியத்திலிருந்து என் குடும்பத்துக்கு நான் கொடுக்கறதுக்கு விரும்பல. I don't want to give my money from my church money to my family. எனக்கு இன்னும் கன்னியாகுமரியில் 2 மீட்டிங் எக்ஸ்ட்ரா கொடுங்க. Give 2 more ministry in Kanyakumari. நான் வாங்குற பணத்தை அவங்களுக்கு கொடுத்துறேன். I'll give all the money to my father and mother. ஜெபம் பண்ண 3ஆவது நாளுக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. After praying the 3 days, I got a call. இந்த மாசத்துடைய கடைசி 3 நாள் At the கன்னியாகுமரி. end of this month, you have a meeting in Kanyakumari. மே மாசத்துல கன்னியாகுமரியில் ஒரு மீட்டிங். Again, at the month of May, I'm moving to Kanyakumari. இதே வருஷத்துல 3 டேட் கன்னியாகுமரியில ஃபிக்ஸ் ஆயிருக்கு. 3 dates have fixed. 3 meetings have fixed in Kanyakumari in this year. நான் ஆண்டவரிடத்துல சொல்லிட்டேன். I told to God, அந்த காணிக்கை வாங்கி அப்படியே கொடுத்துறேன். I'll give back all the offerings which I received from this ministry to my parents. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, Dear beloved children of God, நம்ம நிறைய பேர் தியாகத்தினால தான் இந்த உலகத்துல வந்திருக்கோம். we all are in this world by the sacrifice of somebody. இந்த உலகத்திலே நமக்கு மிக முக்கியமானவங்க ஆண்டவர் நமக்கு கொடுத்த அப்பா அம்மா. Our parents are much more important. இப்ப இருக்கிற அம்மா அப்பா கூட நிறைய பேர் தங்களுடைய இஷ்டத்துக்காக வாழ்றாங்க.
Nowadays parents, some of the parents are living with their own wishes. ஆனா நம்ம நிறைய பேருடைய அம்மா அப்பா தங்களுடைய இஷ்டத்துக்காக வாழ. But many of our parents did not do in such way. சிஸ்டர், உங்க அம்மா எங்க இருக்காங்க? Sister, where is your mom? பிரதர், உங்க அப்பா எங்க இருக்காங்க? Brother, where is your father? அவங்களுக்கு ஒரு வயிறு இருக்கு. They have a stomach. அவங்களுக்கு மெடிசன் செலவு இருக்கு. They need medicines. அவங்கள விசாரிக்கிறதுன்னு ஒரு வார்த்தை வேணும். We need a words to concern about them. நீ ரொம்ப கொஞ்சம் வேண்டாம். I'm not asking you to fondle நீங்க them. நிறைய பணத்தை எல்லாம் அவங்களுக்கு அளிக்க வேண்டாம். You did not give a big amount to them. அட்லீஸ்ட் உங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணியாவது நீங்க நல்லா இருக்கீங்களா, சுகமா இருக்கிறீங்களா, At least make a call and ask how you are. நீங்க கொடுக்க வேண்டாம். You need not to give more. உங்களுக்கு ஏதாவது தேவை இருக்கா? Do you want anything? மகிழ்ச்சியா இருக்கிறீங்களா? Are you happy? நான் ஏதாவது உங்களுக்கு செய்யணுமா? Do you want me to do anything for you? உங்களுடைய திருச்சபைக்கு ஒரு 5 வருடங்களுக்கு முன்பாக ஒரு அம்மா என் கூட கடைசியா சாப்பிட்டாங்க. 5 years back, one old woman dined with me finally. சாப்பிட்டு முடிச்ச ஒரு 2 மணி நேரத்துல இறந்துட்டாங்க. Right after having her food, she passed away. நல்ல பலமா தான் இருந்தாங்க. Though she was healthy. சர்ச்சு நம்ம முன்னாடி இந்த சர்ச்சு இடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த முன்னாடி இருந்த அந்த ஷெட்டுக்கு கீழே தான் நான் உட்கார்ந்து சாப்பிட்டேன். Before extending this church, behind the roof I used to sit. இன்னும் அவங்கள மறக்கல. I couldn't forget her. என் பக்கத்துல உட்கார்ந்தாங்க. She sit behind of me, beside of me. என்ன மகன் கூப்பிடுவாங்க. She used to call me son. கடைசியா அவங்க சொன்ன ஒரு வார்த்தை. Finally she said, மகன், son, என் பையன் என்ன அம்மான்னு கூப்பிட்டு 1 வருஷம் ஆச்சு. my son called me mother என்ன before 1 year. என்ன அம்மான்னு மட்டும் கூப்பிட்டா போதும். I want only one my son should call me amma. அவன் என்கிட்ட பேசின கடைசி வார்த்தை அது மட்டும். That was the last word that mom spoke to me. 1 மணி நேரத்துல எனக்கு நியூஸ் வந்துச்சு. Within 1 hour I had a call. அம்மா இறந்துட்டாங்க. That mother expired. அம்மா இறந்துட்டாங்க. My mother is no more. என் அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, My beloved children of God, திருப்பி நீங்க இன்னொரு விஷயம் உங்க அம்மாவுடைய வயித்துல பிறக்க முடியாது. you can't go in your mother's womb and come உங்க அப்பா again. அப்படின்னு இன்னொருத்தர் நீங்க அப்பான்னு கூப்பிட முடியாது. You can't call other person father in your life. யாருமே 90 வயசுக்கு மேல இல்ல 100 வயசுக்கு மேல யாரும் உயிரோடு இருந்ததா சரித்திரமே இல்ல. Nobody can live more than 190 years. ஒரு 100 இயர்ஸ். Extreme 100 years, that's all. ஒருவேளை சில நேரத்துல வயசாக அவங்களுடைய குணம் மாறி இருக்கு. If they lose their health, they may change. என்ன பேச தெரியாதுன்னு பேசலாம். They may not speak what to speak. உங்களை கோபப்படுத்தலாம். They may make you temper. ஆனால் உங்க அப்பா உங்களுக்கு அம்மா உங்களுக்கு ரொம்ப முக்கியம். But our father and mother is more important. உங்களுக்காக அழுற ஒரே ஒரு ஜீவன். There are the only personalities who cries for us. +2 10th எக்ஸாம் நடக்குது. Now the examination is going +2 on. எக்ஸாம் எழுதுகிற ஒரு பையனுடைய அப்பா ஒரு விஷயம் கூப்பிட்டார். One father called me. He has a son who is writing exam. ஃப்ரீயா இருக்கீங்களா பிரதர்னு கேட்டேன். He asked me, are you free? இல்ல பாஸ்டர், என் பையன் பப்ளிக் எக்ஸாம் எழுதுறான், அவனுக்காக மத்தியானம் வரைக்கும் ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்றேன்னாரு. The father said, my son is writing examination, so I am taking fasting and praying. அவன் எக்ஸாம் எழுதுற எல்லா நாளும் நான் அவனுக்காக ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்றேன் அப்படினா. I am taking fasting whatever the days he writes exams. அதான் அப்பா. That is father. அதான் அம்மா. That is father. That is mother. இந்த காலை வேளையிலே This morning, எல்லா இடத்துலயும் ஆண்டவர் பேசுறார். God speaks to every one of us. Brother, உங்க அம்மா அப்பா உங்களுக்கு ரொம்ப முக்கியம் பிரதர். Your parents are more important to you. Sister, உங்க அம்மா அப்பா உங்களுக்கு ரொம்ப முக்கியம். Your father and mother are more important to you. உங்க அம்மா அப்பா உங்களுக்கு ரொம்ப முக்கியம். Father and mother are more important. நீங்க ஒரே ஒரு காரியத்தை நீங்க செய்யுங்க. Do only one thing. ஒரே ஒரு காரியத்தை செய்யுங்க. Do only one thing. உங்க அம்மா அப்பாவோட பேசாம இருப்பீர்களேயானால், If you fail to speak with your parents, உங்க அம்மா அப்பா கூட சண்டை போட்டுருப்பீங்கன்னா, if you are fighting with your family, இல்ல அப்பா அம்மான்னு கூப்பிடாம இருப்பீங்க அப்படின்னா, if you are failing to call அப்பா அம்மா, ஒரே ஒரு வார்த்தை இன்னைக்கு ஃபோன் பண்ணி only one word you just call, அவங்க இதயத்தை சந்தோஷப்படுத்துங்க. make their heart to be cool. அவங்க ரொம்ப நாள் நம்ம கூட இருக்க போறது இல்ல. They won't be with us அவங்க ரொம்ப நாள் நம்ம கூட இருக்க மாட்டாங்க. They won't be with us forever. நீங்க சொன்னா கூட அவங்க ரொம்ப நாள் இருக்க மாட்டாங்க. Even if you ask also, it is not அவர்கள் possible. விட்டு போனதுக்கு அப்புறம் நீங்க ரொம்ப மிஸ் பண்ணுவீங்க. If they go away from us, அவங்க நம்மள விட்டு போனதுக்கு அப்புறம் நம்ம அம்மான்னு கூப்பிடுறதுக்கு ஒருத்தர் முடியாது. After their death, we won't be having anybody to call amma. ஒரு தீர்மானத்தோடு இந்த இடத்தை Take a decision.
எல்லாரும் எழும்பி நிற்கலாம். Please stand on your place. ஆண்டவர் நம்முடைய தியாகத்தை கத்தர் விரும்புகிறார். வாலிப தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் ஸ்பெஷலாக ஒன்று சொல்கிறேன். உங்கள் அம்மா அப்பா உங்களை வளர்த்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. உங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் உங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் நீ செய்கிறது உண்மைதான். ஆனால் ஒவ்வொரு தப்பும் பண்ணும்போதும் உங்கள் அம்மா அப்பாவை கொஞ்சம் நினச்சிக்கோ. வெளியூர்ல அப்பா அம்மா ஏதோ ஒரு ஊர்ல இருக்கலாம், நீங்க இந்த ஊர்ல இருக்கலாம், நீங்க தனியா இருக்கலாம். உங்க அம்மா அப்பா உங்க முன்னாடி இல்லைன்னு நீ இல்ல, ஆனா நீ அவங்கள நினைக்கல, அவங்க உங்களை நினைச்சிட்டே இருக்காங்க, நினைச்சிட்டே இருக்காங்க. எங்க அப்பாவுக்கு ஏதாவது செய்யணும், எங்க அம்மாவுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டைமை மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதப்பா. நல்லா நேரத்தை வீணடிக்காம ஏதோ ஒண்ணு செஞ்சு ஒரு நல்ல சம்பாத்தியத்துல வந்து உங்க குடும்பத்தை தூக்கி நிறுத்துங்க. தியாகம் தான் வாழ்க்கை. சகோதரிகளுக்கு எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க செய்யற ஒவ்வொரு தியாகமும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஆண்டவர் என்னோட கூட பேசினார். நான் மனசார எங்க அம்மா அப்பாவை மன்னிக்கிறேன், நான் ஒப்பு கொடுக்குறேன். ஒரு போனாவது நான் பண்ணி வேற எந்த வார்த்தையும் நீங்க சொல்ல வேண்டாம். நீங்க கிறுக்கின்னு சொன்னீங்க, அதை அவங்க வாங்கிட்டாங்க. நீங்க லூசுன்னு சொன்னீங்க, அதை அவங்க ரசிச்சாங்க. நீங்க பைத்தியக்காரின்னு சொன்னீங்க, அவங்க அதை பெருசா எடுத்துக்கவே இல்லை. ஆனா அவங்க உங்கள்கிட்ட ஒன்று மட்டும்தான் எதிர்பார்க்கிறாங்க, அம்மா அப்பா அப்படின்னு கூப்பிடுற வார்த்தை. சரீரம் ஒடுங்கும் போது அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் இல்லாத போது அந்த ஒரே ஒரு வார்த்தை தான் அவங்களுக்கு பூஸ்டப் பண்ணும். அவ்வளவு துரோகம் பண்ணாலும் உங்களை சபிக்காத ஒரே இருதயம் அவங்க மட்டும்தான். ஒப்பு கொடுங்க எல்லாருமே. நீர் எங்களுக்கு கொடுத்த அம்மா அப்பாவுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. கையை உயர்த்தி ஒரு 10 விசை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற குடும்பத்திற்காக எல்லாரும் நன்றி சொல்லுங்க பார்க்கலாம். சத்தத்தை உயர்த்தி எல்லாரும் நன்றி சொல்லுங்க. ஆண்டவரே, நீர் எனக்கு கொடுத்த எல்லா குடும்பத்தினுடைய நபர்களை சொல்லி சொல்லி கர்த்தருக்கு நன்றி செலுத்துங்க. உங்க பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறேன். கிருபை தங்கட்டும், சமாதானத்தோடு அவர்கள் போகட்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக நீதான் எங்களுக்கு தாய் தகப்பன். கூட இரும் ஆண்டவரே. பிள்ளைகளை நடத்தும், இந்த வாரம் முழுதும் நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே.